அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரம்ஜானோட இஃப்தார் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் பார்க்க போகிறோம். சாரி, இது போஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. வாங்க ரெசிபி பார்க்கலாம். நான் வந்து ஒரு 3 எக்கு எடுத்திருக்கேன். இப்போது இது வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பீட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போது ஆயில் சூடானதும் இப்போ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணுறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து நான் வந்து ஃபைனலி சாப் பண்ண ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஆனியன் வந்து நல்லா வதக்கிக்கலாம். என்னோடய வாய்ஸ் சரியில்லை, கோல்டு இருக்கிறதுனால என்னோடய வாய்ஸ் வந்து தொண்டை கட்டுதுனால நான் ஸ்லோவாக பேசுகிறேன். இதில் வந்து நான் வந்து 1/2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், சால்ட்டு வந்து தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம பீட் பண்ணி வச்சோம் இல்லையா எக்கு, அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக சாட் மசாலா வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலேயே நான் கொத்தமல்லியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக குக் ஆகிட்டே வருது. இப்போ இது மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். ஸ்க்ராம்பிள் எக் மாதிரி பண்ணலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து லாஸ்ட்டில் வந்து நான் வந்து கொடை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போதே அப்போவே நீங்கள் ஆட் பண்ணாலும் பண்ணலாம். இப்போது இதுவும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிக்கலாம். இந்த கேப்சிகம் வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு நல்ல குடமிளகாலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரமாக ஆற வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். இதில் வந்து ஒரு பவுலில் வந்து 4 ஸ்பூன் வந்து மைதா ஆட் பண்ணிக்கிறேன். நாலு ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு. இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி லிக்விட் பதத்துக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ப்ரெட்டு டிப் பண்ணுவோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் இருந்தாலும் அதுவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ப்ரெட் க்ரம்ஸே நீங்களும் எடுத்துக்கலாம். நான் வந்து சேமியா எடுத்திருக்கேன் கோட்டிங்காக.
வாங்க எப்படி செய்யலாம் எடுத்துருக்கேன். இப்போ இதோட ஓரம்லாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் 4 புறமும் கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்ட பிறகு நாம் வந்து மைதா மாவு, சில்லி ஃப்ளேக்ஸ் இதோட மிக்சர் செஞ்சு வச்சோம் இல்லையா, இப்போ இது வந்து 4 புறமும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணியாச்சு. இப்போது இந்த எக் மிக்சர் இருக்கு இல்லையா, நாங்கள் செஞ்சு வச்சோம் இல்லையா, இப்போ இந்த எக் மிக்சர் வந்து சென்டரில் வச்சுக்கலாம் ஒரு ஸ்பூனு. இப்போது இதில் நான் வந்து துருவின சீஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சீஸ் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே மடிச்சுக்கலாம். இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா சீல் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் பாருங்கள் பண்ணியாச்சு இல்லையா. இப்போது வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போது இந்த மைதா மாவு மிக்சரில் இந்த ப்ரெட்டு வந்து டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணிவிட்டு இந்த சேமியா இல்லையா, இதில் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள் இது எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ வந்து இது வந்து ஜிப்லாக் கவரில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி காட்டலை, நான் ஃப்ரை பண்ணும்போதும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் சூடானதும் இதில் பொடியாக சாப் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வைக்கலாம். ஆனியன் வந்து லைட்டாக பிங்கிஷ் கலரில் வந்துட்ட பிறகு இப்போ வந்து இதில் நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்து 1/4 கிலோ மட்டன் வந்து வீட்லேயே மிக்சர் ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மட்டன்லேருந்து தண்ணி வரும் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. தண்ணி ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா, அப்புறமா ஜீரகத்தூள், இதுவும் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி, நீங்கள் வந்து இதில் கசூரி மேத்தி ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், ஓரிகானோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கசூரி மேத்தியும் ஓரிகானோவும் ஆட் பண்ண போகிறேன். கசூரி மேத்தி, ஆரிகானோ
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணால் ஒரு ஃப்ளேவர் வரும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதான். இது 5 மினிட்ஸ் குக் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுவும் வந்து ஆறுன வரைக்கும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் வந்து சமோசா ஷீட்டு வந்து வெளியே வாங்கியிருக்கேன், ஸ்வீட்ஸ் கம்பெனி இது. இப்போ வந்து இதில் தான் நான் வந்து சமோசா செய்ய போகிறேன். நான் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி வெளியே எடுத்திருக்கேன். இப்போது இதிலேருந்து வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ப்ரஷ் பண்ணிக்கோங்க இந்த மைதா மாவோட பேஸ்ட்டு வந்து. அப்புறம் இங்கே பிடிச்சி இந்த மாதிரி இப்போ இதில் ஸ்டஃபிங் வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு கீழே இங்கேயும் ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி கொஞ்சமாக லைட்டாக, ரொம்ப அழுத்தாதீங்க, இந்த பக்கமாக ஃபோல்ட் பண்ணுங்கள். அப்புறமா இங்கேருந்து இந்த பக்கமாக, அப்புறமா இது க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து இந்த பக்கமாக செஞ்சுட்டு இதில் ஸ்டஃப்பு வச்சுருங்க. ஸ்டஃபிங் வந்து நிறைய ஃபில் பண்ணாதீங்க, ஏன்னா அது வந்து கிழிஞ்சிரும். இல்லைன்னா இங்கேயும் இந்த பேஸ்ட் வந்து மைதா பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு, இப்போ இது வந்து அந்த டைரக்ஷனில் க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போ இது இந்த டைரக்ஷனில் பண்ணுங்கள். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி இது க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 250 கிராம் போன்லெஸ் சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது கூடவே நான் வந்து ஒரு 3 ப்ரெட்டு ஸ்லைஸ் வந்து நான் வந்து இதில் வந்து பிச்சு போட்டுக்கிறேன். இதுவும் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே நான் ஒன்று எக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எக்கு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் போடனாலும் போடலாம், இல்லைனா வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சால்ட்டு, அப்புறம் இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சிக்கன் தந்தூரி மசாலா, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கிரைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து சோயா சாஸ் போட மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு சோயா சாஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் குறைப்பாக அரைச்சிருக்கு. இப்போ இதில் 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே கொஞ்சமாக ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது இன்னொரு தடவை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு சாப்பிங் போர்டு எடுத்திருக்கேன், அதுக்கு மேலே பட்டர் பேப்பர் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது அரைச்சி வச்சது இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா பிசைஞ்சு இது ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பிசைஞ்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு மேலவே நான் வந்து இன்னொரு பட்டர் பேப்பரும் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த மேலே இருக்கிற பட்டர் பேப்பரை ஓப்பன் பண்ணிக்கலாம். எடுத்துட்டு ஈவனாக ஸ்கொயர் ஷேப்பில் ஃபஸ்ட்டு வந்து செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது இது ஒரு பீஸை எடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இவ்வளோ திக்னஸ் வச்சுருக்கேன். நான் இது எல்லாமே செஞ்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மில்க்கும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா எக்கு வந்து நல்லா பீட் பண்ணியாச்சு. இங்கே வந்து பிரெட் க்ரம்ஸும் இருக்குது. இப்போ வந்து 1 பை 1 எடுத்து பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து 1 பை 1 வந்து இந்த எக்கில் டிப் பண்ணிவிட்டு இந்த பிரெட் க்ரம்ஸில் எல்லாமே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் பேக்லேயோ இல்லை ஏர் டைட் பாக்ஸ்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரீசரில். நான் வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் எடுத்திருக்கேன். பாருங்கள், 1/4 கிலோ சிக்கனில் வந்து 35 பீசஸ் வந்திருக்கு. நீங்கள் எவ்வளோ ஷேப்பில் பண்ணுறீங்களோ, எவ்வளோ சைஸில் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டியில் வரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருதா இல்லையா தெரியல. எனக்கு வந்து என் வீடியோஸ் எல்லாருமே பாருங்கள் ப்ளீஸ். வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள் எல்லோரும். தேங்க்யூ.